Hi, this is Karthik from KeyHub. கஸ்டமர் ஒருத்தர் சிஎன்சி மிஷின் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தார். ஸோ அது கீ வரல, லாக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜஸ்ட் ஓப்பன் மட்டும் பண்ணி கொடுத்தா போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் கிளம்பிட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு மவுண்டன் டியூ ஒன்று குடிச்சிட்டு கஸ்டமர் லொக்கேஷன் ரீச் ஆயாச்சு. வித்தவுட் காசிங் எனி டேமேஜ் லாக்கை க்ளீனாக ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இதே மாதிரி உங்கள் கம்பெனிஸில் ஏதாவது சிஎன்சி மிஷின் கீ ரிலேட்டடான இஷ்யூ இருந்தால் கார்த்திக் கேபிள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.